ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா, கஸ்டமரோட சைட்ல அதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டுக்கு ஒரே ஒரு கேமரா போட்டு குடுத்தோம். பவர் சப்ளை இருந்துச்சு. இருந்தாலும் சோலார் கேமரா மாட்டி தர சொன்னாங்க. நம்ம ட்ரூவியூ அப்படிங்கிற பிராண்ட்ல சிங்கிள் லென்ஸ் கேமரா நம்ம சஜெஸ்ட் பண்ணி இன்ஸ்டலேஷன் பண்ணி குடுத்தோம். இது 4 MP கேமரா. உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா, 256 GB வரைக்கும் SD கார்டு போட்டுக்கலாம். நம்ம 64 GB SD கார்டு போட்டு இன்ஸ்டலேஷன் பண்ணி குடுத்தோம். ஆல்மோஸ்ட் 7 டேஸ் ரெக்கார்டிங் சேவ் ஆகும். கன்டினியூஸ் ரெக்கார்ட், மூவ்மெண்ட் ரெக்கார்ட் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் உள்ள இருக்குது. செட்டிங்ஸ் நம்ம போய் கான்ஃபிகர் பண்ணிக்கலாம். வித் வாய்ஸோட ரெக்கார்ட் ஆகும். நம்ம ஃபிட்டிங் பண்ண வீடியோ, அதாவது எப்படிலாம் ஸ்க்ரூ பண்ணணும், எப்படி கிளாம்ப் வச்சு மாட்டணும், அது எல்லாமே கஸ்டமர் கிட்ட பர்மிஷன் கேட்டு அவங்களோட சைட் வியூவோட சேர்த்து நம்ம ஒரு கேமரா அந்த வியூ எடுத்து நம்ம இங்கே அட்டாச் பண்ணிக்கிறோம். இதனுடைய ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் அட்டாச் பண்ணிக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கேமரா வந்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை தேவையே இல்லை. சோலார் பேனல் மூலிமா இயங்கும். 7 வாட் பேனல் வந்து நெக்ஸ்ட்டு டே டைமில் சோலார்லையும், நைட் டைமில் இன்பில்ட்டு ஒரு பேட்டரி இருக்குது. அந்த பேட்டரியில் சார்ஜ் ஆகி, அதாவது பேட்டரி வந்து சார்ஜ் ஆகி நைட் டைமில் யூஸ் ஆகும். 24 ஹவர்ஸ் ரெக்கார்டிங் போடலாம். அதாவது மூவ்மெண்ட் ரெக்கார்ட் வேணால் மூவ்மெண்ட் ரெக்கார்ட் மாற்றிக்கலாம். நைட் டைமில் கலர் விஷன் வேணாலும் கலர் விஷன் செட்டிங் பண்ணிக்கலாம். 24 ஹவர்ஸ் வாய்ஸோட